இப்பொழுது பொதுச்செயலாளராக இருக்கிறவர்கள் கிட்டத்தட்ட 22 ஆண்டுகள் 23 ஆண்டுகளாக இந்த பதவியில் அமர்ந்திருக்கின்றார். அவர் இந்த பதவியில் அமரும் பொழுது அவர் எடுத்துக்கொண்ட உறுதிமொழி எல்லோருக்கும் தந்த உறுதி என்னவென்றால், நான் சரியாக 3 மாதம் இல்லை என்ற 6 மாதத்தில் நல்ல ஒருவரை தேர்ந்தெடுத்து இந்த பதவியில் அமர்த்திவிட்டு நான் கண்டிப்பாக இறங்கி விடுவேன். ஏனென்றால் என்னுடைய இலக்கு இதுவல்ல. என்னுடைய இலக்கு என்பது நாடாளுமன்ற அரசியலிலே அங்கு வைக்க வேண்டும் என்பதால் நான் நிச்சயமாக இருக்க மாட்டேன் என்று சொன்னார். ஆனால் காலங்கள் ஓடிவிட்டன, வருடங்கள் ஒன்று விட்டன. இன்று கிட்டத்தட்ட வெள்ளி விழாவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது ஆண்டு. ஆனால் அவரோ அந்த இடத்தை விட்டு அசைவதாக தெரியவில்லை. அதனால் கிட்டத்தட்ட நாடார் மகாஜன சங்கத்தினுடைய வளர்ச்சிகள் கிட்டத்தட்ட பார்த்தால் இன்று அச்சகமானது மூடப்பட்டிருக்கிறது. அஞ்சகம் மூடப்பட்டது மட்டுமல்ல, இந்த ஐடிஐ பொறுத்தளவு கிட்டத்தட்ட அநேகமாக மூடிவிட்டார்கள். ஈரோட்டில் பாலிடெக்னிக் மூடப்பட்டுள்ளது. ஒன்றொன்றாக மூடப்பட்டு கொண்டே வருகின்றன. ஆனால் அதே சமயத்தில் இது சரியான ஒரு நிர்வாக திறனுடன் செய்திருந்தால் இந்த மிகப்பெரிய ஒரு யூனிவர்சிட்டியாக ஆகியிருக்கும். எந்த அளவுக்கு இடவசதிகள் இருக்கிறது, அது போன்ற பல பாலிடெக்னிக் இருக்கிறது. இதை செயல்படுத்தவில்லை என்பதை விட, அதாவது செயல்படுத்த திறமையற்றவர்களாக இருக்கிறார். ஆனால் நாங்கள் சொல்வதெல்லாம் வேண்டாம், இன்னை பொறுத்தல் நீங்கள் வழிவிடுங்கள் என்பதை விட உங்கள் மாற்றம் வேண்டும். மாற்றம் வரும்பொழுதுதான் முன்னேற்றம் வரும் என்பது ஒரு ஐயப்பாடும் இல்லை. அதனால் மாற்றத்தை பொறுத்தவரை இங்கு ஏற்கனவே நடந்த தவறுகள் குளறுபடிகள் அத்தனை கலந்து இந்த நாடார் மகாஜன சங்கத்தின் மூலமாக ஏற்கனவே இது ஆரம்பிக்கப்பட்டதே ஒரே ஒரு காரணம்தான். நாடார் சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்காகவும் நாடார் சமுதாயத்தின் பாதுகாப்புக்காகவும் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எல்லோரும் படிப்பறிவு பெற வேண்டும் என்பதற்காகவும் நாடார் சமுதாயத்தை வேலைவாய்ப்பு பெற வேண்டும் என்பதற்காக. இதில் எதுவுமே நடைபெறவில்லை என்கின்ற காரணத்தினால் அவைகளை நோக்கி வருகிற அணி, அதாவது வெற்றி வாய்ப்பு பெறுகிற எங்களுடைய அணியானது நிச்சயமாக வெற்றி பெறும். வெற்றி பெற்ற பிறகு இந்த மாற்றங்கள் நிச்சயமாக வரும் என்ற சந்தேகம். அது மட்டுமல்ல, நாங்கள் சுற்றுப்பயணம் சென்றது ராமநாதபுரம் மாவட்டத்திலே கோரிக்கை வைத்தார்கள். எவ்வாறென்றால், நாங்கள் மதுரை வர வேண்டியிருக்கிறது. வர வேண்டியது மட்டுமல்ல, நாங்கள் ஒரு சீட்டுக்காக நாங்கள் காவல் காத்திருக்க வேண்டியிருக்கிறது. அதை பெறக்கூட முடியவில்லை இங்கு இருக்கின்ற இந்த நிர்வாகத்தினால். ஆகையால் எங்களுக்கு கோரிக்கை கல்லூரி ஆரம்பிக்க வேண்டும் என்று. அப்பொழுது நாங்கள் உறுதிமொழி எடுத்துக்கிறோம். நீங்கள் உங்களுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தளவில் யாராக இருந்தாலும் எந்த உறவின் வரை 5 ஏக்கர் நீங்கள் இடம் தந்தால் உடனடியாக ஒரே ஆண்டுக்குள் நாங்கள் நிச்சயமாக கலை மற்றும் அறிவியல் கல்லூரி துவங்குகிற என்ற உறுதிகளை இது முதல். இது கண்டிப்பாக மேலும் உறுதிப்படுத்தப்படும். முக்கியமாக வெள்ளைச்சாமியார் கல்லூரியிலே மிகப்பெரிய இடங்கள் இருக்கிறது. அதில் நாளை அதாவது ஒரு நிச்சயம் மருத்துவக் கல்லூரி நிச்சயமாக அதை பொறுத்தளவில் இதில் உள்ளே உங்களுக்கு பொறியியல் கல்லூரி உருவாக்க முடியும், நர்சிங் கல்லூரி உருவாக்க முடியும், இன்னும் பேராமெடிக்கல் உருவாக்க முடியும். இவைகளெல்லாம் நிச்சயமாக செய்வோம் என்று உறுதியளிக்கிறேன். நன்றி.